இதுதான் லோவர் பேக், இது சேக்ரம்னு சொல்லுவாங்க. இந்த கடைசி பார்ட் இதுதான் டெயில் போன் ஒரு காக்சிக்ஸ்ன்னு சொல்கிறது. டைரக்ட் ஃபால் நீங்கள் சொன்ன மாதிரி விழும்போது இதில் இம்பாக்ட் ஆனால் வலி. அதே மாதிரி கண்டினியூஸ் சிட்டிங் நான் சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் உட்காரும்போது நேரம் உட்காராமல் அப்படியே கூன் போட்டே உட்காந்தாலும் இந்த இடம் லோட் ஆகி உங்களுக்கு பெயின் கொடுக்கும். Now so what we are going to do is to work around that area. So there are a few muscles that are attaching directly to the coccyx. Now நீங்கள் அடிபடும்போது அந்த மசில்லையும் ஸ்ட்ரெயின் ஆக வாய்ப்பு இருக்குது. So we are going to try and work on those muscles to release it. And then அந்த ஜாயின்ஸையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறோம், கிராக் பண்ணி விடுறோம். இதை வந்து நம்ம கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது because it's a very deep seated structure. But what we can do is to work higher up and also on the muscles around it. So ரெண்டு மசில் levator ஒரு group of muscle and coccygeus ஒரு ரெண்டு muscles வந்து அட்டாச் ஆகுது. ஸோ நீங்கள் அடிபடும் போது இன்ஜுரி ஆகும்போது அதுவும் இன்ஜுரி ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ we are going to work on those areas, check that area, release it, and then we want to also work around the piriformisங்கிற ஒரு group of muscles இருக்குது. buttock, glute, max எல்லாமே in some way or other is connected to the coccyx. ஸோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் டைட்னஸ் தான் will release that as well. We'll give you some exercise. Okay.